ஹாய் கைஸ், ஒரு மைக் ஒன்று வாங்கியிருக்கேன். DJI Action 2க்கான ஒரு மைக் ஒன்று வாங்க. நமக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் என்றைக்குமே இருந்தது இல்லை. பெருங்குளத்தூர் தாண்டுற வரைக்கும் கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு பவர் பேக்கப் இருந்தால் கூட எனக்கு போதும். ஏன்னா 90 கிட்ட போய்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக என் வாய்ஸ் வந்து லவுடாக கேட்கும். பட் அதே டைம் வந்து உங்களோட அந்த வின் நாய்ஸும் கண்டிப்பாக கேட்கும்னு நினைக்கிறேன். ஆனால் வாங்கினேன் டிராவல் இல்லை, நான் தப்பா வந்தேனா எனக்கு தெரியல. நம்ம ஒரு செகண்டில் ஹார்ட் பீட் பம்ப் ஆகிட்டு டக்குன்னு டவுன் ஆகி. ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஐ ஹோப் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி என்ன அப்படின்னா, ஒரு மைக் ஒன்று வாங்கியிருக்கேன். DJI Action 2க்கான ஒரு மைக் ஒன்று வாங்கினேன். பட் அதோட பிராண்டோட மைக் கிடையாது. பட் நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம். அது என்னாச்சு அப்படின்னா, எனக்கு நான் பேசுகிற ஆடியோ வந்து கிளியராக கேட்கல நான் பைக்கில் போகும்போது. ஸோ மோஸ்ட்லி வந்து நான் வீட்டில் வந்து உட்காந்து அதுக்கு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். ஸோ அது வந்து எனக்கு ஒரு மாதிரி பைக்கோட கனெக்ட் ஆகலை. மைக் செக் பண்ண போகுமா? வாங்க போகலாம். சவுண்ட் எப்படி கேட்குதுன்னு தெரில எனக்கு. பட் ஒரு கான்ஃபிடென்ட்டில் நான் பேசுகிறேன், பார்த்துக்கலாம் அப்படின்னு. நமக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் என்றைக்குமே இருந்தது இல்லை. நைட்டு வந்து கேமராவில் சார்ஜ் போட மறந்துட்டேன். காலைல இப்போ எடுத்து போட்டு பார்க்குறேன், ஜஸ்ட் ஒரு 16% தான் இருக்குது. நான் பவர் பேங்க் எடுத்து பேக்கில் போட்டிருக்கேன். ஸோ மேனேஜ் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். எனக்கு ஒன்றும் இல்லை, பெருங்குளத்தூர் தாண்டுற வரைக்கும் கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு பவர் பேக்கப் இருந்தால் கூட எனக்கு போதும். கேட் ஓப்பனில் வச்சுருக்கேன் இன்றைக்கி புண்ணியத்தில். ஒரு வழியாக கேட்டை தாண்டியாச்சு. கேட்டு பிரச்சனை தான் பெரும் பிரச்சனை. கேட்டை தாண்டியாச்சுன்னா அதுக்கப்புறம் நான் ஃப்ரீ. பார்த்தீங்கன்னா 90 கிட்ட போய்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக என் வாய்ஸ் வந்து லவுடாக கேட்கும். பட் அதே டைம் வந்து உங்களோட அந்த வின் நாய்ஸும் கண்டிப்பாக கேட்கும்னு நினைக்கிறேன். பேக்ரவுண்டில் பைக் சவுண்டும் கேட்குதுன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. பட் நான் அதை வீட்டுக்கு போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எடிட் பண்ணி போடுறேன். அப்படி இல்லைன்னா அப்படியே கொஞ்சம் லைட்டாக உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக ட்ரூவாக கொஞ்சம் போட்டுட்டு மிச்சத்தை நான் எடிட் பண்ணி போடுறேன். ஆனால் வாங்கினேன் எங்கள் டிராவல் இல்லை, நான் தப்பா வந்தேனா எனக்கு தெரியல. இங்கேருந்து பெருங்குளத்தூர் போகிற வரையும் இருக்கிற டிராஃபிக் வந்து பயங்கரமாக இருக்கும். இங்கேங்கிறத விட பெருங்குளத்தூரில் தான் வேறு லெவலில் இருக்கும். மேலே அந்த இது போட்டுட்ருக்கான், பாலம் மேலே கட்டியிருக்கான். பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆயிரும்னு நினைக்கிறேன் அந்த ஏரியா. சென்னைக்குள்ளே போகிறதா ரொம்ப காண்டாக இருக்கும். நான் எனக்கு புண்ணியத்துக்கு மதுரை வாயில் இந்த பக்கம் போயிட்டேன் அப்படின்னா எனக்கு அந்த எப்படி சொல்கிறது, ஒரே ஸ்ட்ரைட்டு தான். எப்படி ஒரு மாதிரி பைபாஸ் தான் ஃபுல்லாக. அதனால பிரச்சனை இருக்காது. இங்கே எனக்கு பெருங்குளத்தை தாண்டிட்டேன்னா அதுக்கப்புறம் விட்டு திருப்பி வண்டியை திருப்பணுன்னா போயிடும். என்ன பெட்ரோல் கம்மியாக இருக்குது, அது மட்டும் கொஞ்சம் அடிக்கணும்னு நினச்சேன். போகிற வரைக்கும் தாங்கும். இல்லை போயிட்டு வந்துடலாம். 2 பாயிண்ட் இருக்குது. ஒரு பாயிண்ட் மினிமம் ஒரு 30 போனால் கூட போதும். போயிட்டு வரது எப்படி ஒரு 50-60 கிலோமீட்டரு ஆகும். கரெக்டாக இருக்கும். வண்டி கூட பெட்ரோல் போட்டுருக்காங்க பேசாமல். அந்த பாலம் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. போட்டு முடிச்சிட்டாங்க அப்படின்னா ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணிட்டான் அப்படின்னா உங்களுக்கு இந்த ஏரியாவே கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். இப்போ பைக்கில் போகும்போது ஒரு ஃபீல் கிடைக்கும். அது பைக் ஓட்டும்போது ஒரு ஃபீல் கிடைக்கும். அதில் பேசும்போது எல்லாமே ட்ரூவாக இருக்கும். மனசு விட்டு பேசுவோன்னு சொல்லுவோம்ல, அந்த விஷயங்கள் வந்து நமக்கு பிடிச்ச விஷயங்கள் பண்ணும்போது கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் பைக் ஓட்டும்போது கண்டிப்பாக வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு நமக்கு சேஞ்ச் ஆகும், மூட் சேஞ்ச் ஆகும். ஒரு டென்ஷனாக பைக் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு வித்தின் ஒரு 2 செகண்ட்ஸ் போதும் நமக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த பைக் சவுண்டு கேட்டாலே மாட்டிக்கிட்டேன். அந்த பைக் சவுண்டு கேட்டாலே நமக்கு வந்து ஒரு மாதிரி உள்ள ஒரு மாதிரி ஃபீல் கிடைக்கும். அது பைக் ஓட்டுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சது. மாட்டினேன் ஒரு செகண்டில் ஹார்ட் பீட் பம்ப் ஆகிட்டு டக்குன்னு டவுன் ஆயிடுச்சு. நான் சின்ன கேப் இருந்தது, நான் உள்ளே போயிடலாம் நினச்சிட்டேன். வந்துட்டேன். பட் ஜஸ்ட் மிஸ்ஸில் உள்ளே வந்தேன்.